காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் குமரி ஆனந்தனின் உடல் நலக்குறைவு காரணமாக அவர் காலமாகியிருக்கிறார். மறைந்த குமரி ஆனந்தனுக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்த வண்ணம் வருகிறார்கள். காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் குமரி ஆனந்தன் 93 வயதில் வயது மூப்பு காரணமாக உடல்நலக் குறைவால் காலமாகியிருக்கிறார். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்தில் குமரி ஆனந்தன் அவர்களின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மறைந்த குமரி ஆனந்துக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை மறைந்துவிட்டார் என்பதை தன்னால் இன்னும் நம்ப முடியவில்லை என தமிழிசை சவுந்தரராஜன் உருக்கம் தெரிவித்திருக்கிறார். போய்வாருங்கள் அப்பா என பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உருக்கம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வணக்கம் லாவண்யா, இது குறித்தான விரிவான விவரங்கள். காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் குமரி ஆனந்தன் அவர்கள் 93 வயதில் உடல்நலக்குறைவால் காலமாகியிருக்கிறார். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், மக்களவை உறுப்பினர் மற்றும் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சனை காரணமாக மாநகரத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். நேற்று இரவு உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரம் தகவல் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது மகள் பாஜகவினுடைய மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய இல்லத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மறைந்த குமரி ஆனந்தன் அவர்களினுடைய இறுதி ஊர்வலம் இன்று மாலை 5 மணி அளவில் விருகம்பாக்கம் இடுகாட்டில் நடைபெறும் என அவரது மகள் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருக்கிறார். கதராடை தவிர வேறு ஆடையை உடுத்தாதவர், 4 முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் 1 முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். மேலும் பாராளுமன்றத்தில் முதலில் தமிழில் கேள்வி எழுப்பி தமிழை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்தவர் என்று தன்னுடைய தந்தை பற்றிய மேலும் ஒரு மிகவும் உருக்கமான ஒரு அஞ்சலியை தமிழிசை சவுந்தரராஜன்